வணக்கம். இன்னைக்கு வீடியோல உங்களை நான் சிகாகோ டவுன் டவுனை தான் சுத்தி பார்க்கறதுக்காக கூட்டு போறேன். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ல. ஹெலிகாப்டர் ரைட் தான் போறோம். நம்ம போறது பாத்தீங்கன்னா சன்செட் டைம். ஸோ சன்செட்ல இந்த பில்டிங்ஸோட வியூவோட சேர்த்து அந்த சன்செட் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த சிகாகோ டவுன் டவுன்ல இருக்க குட்டி குட்டி பில்டிங்ஸ்ல இருந்து பெரிய பில்டிங்ஸ் வரைக்கும் எப்படி இருக்கு, அப்புறம் லேக் வியூ எப்படி இருக்கு, லேக்ல இருந்து பில்டிங்ஸோட வியூ எல்லாம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு, அப்புறம் லேக்ல இருக்க போட்லாம் எவ்வளவு கியூட்டா தெரியுது, அப்புறம் ரோட்லாம் எப்படி இருக்கு, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாத்தையும் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமான பில்டிங்ஸ் பக்கத்துல அதோட நேம் நான் மென்ஷன் பண்றேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.